Remember to keep your legs in this position, like it should be wide, like your knees should be touching on the sides. That's what your legs. Can you just hold on? A wide tudipu. Yeah. நீ என்ன போகணும்டா? போலாம். ஏய் எனக்கு தான் கொடுங்கப்பா, நானும் வச்சுக்கிறேன். போலாமா? சிங்கிள் போலாம். எவன் தள்ள போறான், எவன் தண்ணி கூட போக போறானே இப்போ பார்த்துக்கோங்க பின்னாடி யாராவது மிஸ் ஆகிறாங்களான்ட்டு. சொல்லவே தண்ணி கூட போனால் சரியா நம்ம மண்ணு ஆடும், அது எங்கன்னா போட்டோம். வட்டி செம்ம விமலை அடிச்சா மீன் ஏதோ சொரா மீன் வந்து டம்மா அடிச்சு அங்கே 10 பேர் ஒன்று 2 பேர் தான் சொன்னாங்க. ஒரு இதில் 2 பேருன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சிங்கிளாக பொறுத்து வச்சிருக்காங்களாம். என்ன ஒரு 5 மினிட்ஸ் போகுமா? 2.3 கிலோமீட்டர்ஸ் தான். ரெக்கார்டிங்ல இருக்கு. கொஞ்சம் கூட க்ளோஸ் பண்ணு. இது பின்ன முன்னாடி வருமா இது? அப்படிங்க. ஆமாம், அதுதான் பெட்டர். அதல்ல GoPro முன்னாடி போடு. ஜாக்கெட் first. Don't come and put your legs first. It will make the boat move. You will fall off. Okay? Put your palm first and then your legs come in. There are few grips here. You can put on whichever is appropriate by your length. Always remember to keep your legs in this position, like it should be wide, like your knees should be touching on the sides. That's what makes it more stable. So keep in this position. Okay, everyone understand me, right? Yeah. Okay, and try to keep your backbone straight while doing the rowing. Otherwise you will feel pain later. Other than that, like while you are resting, it's okay to lean and all, but mostly keep it straight. And don't lean too much while doing the rowing. Also, only your hands has to work. Don't take the whole body weight on sides. It will make it unbalanced. Okay? Do only your hands. You get out also, put your legs out and then stand up. Got it? Yeah. Okay. So how we hold it? It shouldn't be so wider or so closer. It should look like a box when we keep it this way. So elbow should be in a 90-degree angle. Hold it equally. That's the point. Okay? Bro, as you can read it, YOLO படிக்க மாதிரி, YOLO உள்ள இருக்குது படிக்க மாதிரி, சுத்தி எடு. Bro, சுத்தி எடு. இல்ல இப்படி. இது கிட்ட வருமா? bro you too. சுத்தி எடு. Yeah, blade in the water and gently pull the water like this. Butterfly, so it goes forward. To change the direction, if you want to go to left side, you have to row on the right side. If you want to go to right side, you have to row on the left side. It's opposite. Inga pono na inga tha podrom. Inga pono na inga tha podrom. Okay? To slow down, you just put the blade in the water and hold to it. If இப்படி தண்ணில போட்டு ஹோல்ட் பண்ணும்போது போட்டு கொஞ்சம் இந்த பக்கம் வந்துரும். So you put it on this side and keep it in straight. Okay? And if you feel like you're gonna hit a bush or hit each other, anything, always try to keep a distance each other, like a 1 kayak distance each other. If you feel like you're gonna hit him, just do reverse. Put the blade behind and push the water. Like பின்னாடி போட்டு push பண்ணணும். Pull பண்ணும்போது நம்ம முன்னாடி போயிடும். பின்னாடி போட்டு push பண்ணும்போது you go backward. இங்கே போறோம். Got it? Yes. Okay, these are the basic things you need to know. You'll get to know more when we get in the water. There's nothing to worry about. We all got our jackets. In case of capsizing, don't panic. Okay, just relax. You'll be floating. Just float. The kayak is always a floating device. You can hold to it and we'll get you out. Okay? Let's do this. Bro, இங்க எக்ஸ்ட்ரா ரொம்ப ஸ்லோவா இருக்கு bro. ஓ சூப்பர். வாவ்.
பா தண்ணி ஃபாஸ்ட் இல்லைப்பா, ஸ்லோ தான்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் தலைவரே ப்ரோ. It's okay, and your legs. Or tudipu, my tudipu. Can you just hold on? A white tudipu. Yeah. This is it. One by one. One by one. Okay. Okay. Shall I? Patunga? Single? Single. This pad on the pudding. எல்லாரும் அங்கே லைக் ஏர்துக்கு தேவையில்லை, ஏர்துக்கு அப்புறம் எடுத்தா போதும். Legs. Okay. துடுப்பு போடு. Okay. Okay. Yes. இங்கிருந்து ட்ரையல் பண்ணிடு, லைக் ட்ரை லெஃப்ட் ரைட் ரிவர்ஸ் ஆல் தி ஸ்டஃப். Oh, opposite, huh? Opposite. You want to turn opposite, huh? Yeah, if you want to turn this side, you do that side. If Wow. you want to turn that side, you to do this side. Okay. How to stop? You just put the blade in the water and Oh, okay. it will slow it down. Okay. Do it on both sides. Wow. Thank you. I like it. Can I little go faster? Try it. Shall I go a little faster? இங்கே இல்லையா, இங்கே ஷாலோவா இருக்கும், Oh. தண்ணி கம்மியா இருக்கும், ஃபாஸ்டா டீப்பா போட முடியாது. தலைவரே எனக்கு கால் வலிக்குது. ஓ கால் நீட்டியா? இன்னும் நீட்டிடலாம், ஃபுல்லாக நீட்டு. இல்லை இல்லை, இது கம்ஃபர்டபுளாக இப்படி கால் விரிச்சா மாதிரி உட்காந்தா ஓகே. அப்படி தான் இருக்கணும், அப்போ தான் பாடி இப்படி ஷேக் ஆகாது. ஸோ கயாக்கிங்னா தண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், அதில் தான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சேன் நான். பட் இங்கே அப்படி இல்லை, வாட்ரு ஸ்டேபிளாக இருந்தது. ஸோ நல்லா இருந்தது போகிறதுக்கு. ஸோ எங்களுக்கு வந்த கைடு வந்து ரொம்பவே சூப்பராக சொன்னார். எங்களுக்கு வந்த ட்ரெயினர் வந்து சூப்பராக சொல்லி கொடுத்தாரு, நல்லாவே இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 hours கிட்ட நாங்கள் அந்த தண்ணியில் இருந்தோம். ஸோ நல்லாவே போனது, ஒர்த்தான பிளேஸு. ப்ளஸ் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தான கயாக்கிங் ட்ரைனிங் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ நான் மட்டும் இல்லை, எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. பட்டு என்னுடைய கோப்ரோல் தான் பேட்டிங் காலியாக எடுத்து. ஸோ லாஸ்ட் நாங்கள் திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா பருந்தாறு, கிட்டத்தட்ட ஒரு 100-150 பருந்தாறு எங்களை சுற்றி வட்டம் போடுது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ரௌனில் இந்த பருந்தாறு, தட் மீன்ஸ் ஈகிள். ஸோ அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. பட் என்னுடைய கோப்ரோல் தான் பேட்டரிலாம் போயிடுது. ஸோ அடுத்தது வந்து நாங்கள் வரக்கலாவில் ரூம் எடுத்துருக்கோம். ஸோ அங்கே போகணும் ஸ்டே பண்ணுறதுக்கு. I learned it, bro. காய்ஸ், கயாக்கிங் முடிச்சாச்சு. பாரு நம்ம தலைவர் போய் எப்படி உட்காராரு, ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காராரு மலை ஏறி. நான் போயிடுறேன்.
அப்புறம் வந்து நீங்கள் காய்ஸ் நாங்கள் வரக்கலாவில் ஐஎஸ் எத்தனை வரணும்? ரெசார்ட்டில் இருக்கோம். இதுதான் ரெசார்ட், நாங்கள் தங்கி ரெசார்ட்டு. இந்த பக்கம் தான் பீச் இருக்குது. நான் உங்களுக்கு மார்னிங் காட்டுறேன்.